நான் வாசிக்கிறேன். ஸ்டார் ஆஃப் கிறிஸ்மஸ்ல நீங்க பாடுறீங்களா? கேட்டிங்களா? நீங்களும் ஸ்டார் ஆஃப் கிறிஸ்மஸ் ஆகலாம். இது உங்க திறமைக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த கிறிஸ்மஸ் காம்படிஷன்ல சோலோ, பேண்ட், கொயர் எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த காம்படிஷன்ல கலந்துக்கணும்னா நீங்க பண்ண வேண்டியது எல்லாம் உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. 8608080000. அந்த நம்பர் பிஸியா இருந்தா 9087333373 கூப்பிட்டு உடனே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஆடிஷன்ஸ் எங்கெல்லாம் நடக்குது தெரியுமா? கொடைக்கானல், மதுரை, சேலம், திருச்சி, சென்னை, அப்புறம் கோயம்புத்தூர். ஆன்லைன்ல இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணா ஃபேஸ்புக் பேஜுக்கு போங்க. அங்கேயே நீங்க ரெஜிஸ்டரும் பண்ணலாம். இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்க ஸ்டார் ஆவீங்களா?